பேக் டு வள்ளி குக்கிங். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மெடிசினல் வேல்யூஸ் நிறையா இருக்கிற ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். மிளகு குழம்பு. இது எங்கள் செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்கங்கிறத நான் இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். இந்த ரெசிபியில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு சளி வராமல் இருக்கும் நிறையா மிளகு யூஸ் பண்ணுறதுனால. ஸோ இப்போ தான் உங்களுக்கு டெலிவரி ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு டெலிவரி ஆன டைத்தில் வந்து நிறையா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஃபீடிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக எங்கள் கேஸ்ட்டில் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ரசமும் கொடுப்பாங்க, இந்த மிளகு குழம்பும் கொடுப்பாங்க, நிறையா கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ இதை எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு சளி வராமல் இருக்கும். அண்ட் தென் நம்மளுக்கு வந்து அந்த இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்து ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்மளுக்கு ரொம்ப பத்திரமா நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஃபீவர், கோல்டு அது மாதிரிலாம் எதுவும் வரக்கூடாது. ஸோ இந்த டிஷ்ஷஸ் நம்ம எடுத்துக்கிற போது ரசம், இந்த மிளகு குழம்புலாம் எடுத்துக்கும் போது ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இதில் கொஞ்சமாக நம்ம கடைசியாக வெல்லம் ஆட் பண்ணி கொடுக்குறப்ப கண்டிப்பாக குழந்தைங்களும் எடுத்துக்குவாங்க. நிறையா காரமாக இருக்கவங்க வந்து நீங்கள் வெல்லத்தை அவாய்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். மிளகு குழம்புக்கு இதில் 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் பச்சரிசி, 1/4 ஸ்பூன் மல்லி. ஸோ இந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன். இதே ஸ்பூனில் தான் நம்ம எல்லா இதையுமே சேமாக மெஷர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி, அதிலே உப்பும் போட்டாச்சு. இந்த தேவையான அளவுக்கு, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இருக்குது. வெங்காயம், வெள்ளைப்பூடு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஒரு வெறும் கடாயில் அப்படியே நம்ம வறுக்க போகிறோம். எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் அப்படியே டைரெக்டாக ஃப்ரை பண்ணணும். லைட்டாக அரிசி பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி நல்லா பொடியாக அரைச்சிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது இதை நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் ஷேட் மாறி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சிட்டு காட்டுறேன். ஸோ மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். ஸோ அதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம், நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளி கரைசல் தண்ணியில் இதை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். யூஸ்வலாக வெந்தயம் ஆட் பண்ணும்போது குழம்புக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு. யூஸ்வலாக சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த புளி கரைசலில் இந்த அரைச்ச மிளகு, சீரகம், பச்சரிசி இதெல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதில் இந்த இதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது எல்லாம் கொதிக்க வரும்போது இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இது செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்கு கூட நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பச்சரிசிலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா டக்குன்னு திக்காயிடும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம், ஸோ இப்போ எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அதனால் கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் போட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா காரமாகவே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். நான் கொஞ்சமாக வெல்லம் போட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால. ஸோ இதை நம்ம இப்போது சர்வ் பண்ணிடலாம். ஹியர் இட் இஸ், நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ யூஸ்வலாக சாதம், மிளகு குழம்போட இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளை பொரியல்னு நாங்கள் சொல்லுவோம் இதை.
தேங்காய் பூ போட்டு பண்ணிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் இந்த காரத்துக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதில் வந்து கேரட் முள்ளங்கி போட்டு தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாவ், ரொம்ப டெம்ப்டிங்காக இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். கொஞ்சமாக மட்டும் எடுத்து ஊற்றுனா போதும், ஏன்னா நல்லா திக்காக இருக்கிறதுனால நல்லா காரமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், பார்க்க சூப்பராக இருக்குது. டேஸ்ட் அதை விட சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு குழம்பு வந்து ரைஸுக்கு மட்டும் கிடையாது, இட்லி தோசைக்கும் சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Eat healthy, stay healthy. Stay tuned to Valli Cooking.